அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பகுதியில் தமிழ் மொழியை எப்படி எழுத்துக்கூட்டி வாசிப்பது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் வாசிப்பதை கவனமாக பாருங்க. தா இர் பூ ச நீ, தர்பூசணி. இது நீர்ச்சத்தும் இரும்புச்சத்தும் நிறைந்த பழமாகும். ஏ லு மீ இச்சை, எலுமிச்சை. இதில் விட்டமின் சி சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. சா இப் போ இட்டா, சப்போட்டா. இதில் விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. மா இம் பா ழா இம், மாம்பழம். இதில் விட்டமின் ஏ பி சி சத்து நிறைந்துள்ளது. பே ரி இக் கா இ, பேரிக்காய். இதில் ஆப்பிளை போன்ற சத்துக்கள் நிறைந்தது. இதனை நம் நாட்டின் ஆப்பிள் என்றும் கூறுவர். வே இங் கா யா இம், வெங்காயம். இது இதயத்தின் தோழன் என்றும் கூறுவர். ஏனென்றால் இது இரத்தத்தில் கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. கு டு இம் பா இம், குடும்பம். குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம் ஆகும். சா இப் பா இத் தி, சப்பாத்தி. கோதுமை மாவில் கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ளதால் நம் உடலுக்கு தேவையான ஆற்றல் முழுமையாக கிடைக்கிறது. பு இத் த க இம், புத்தகம். ஒரு பிறவியில் நாம் அனைத்து அனுபவங்களையும் பெற முடியும் என்றால் அது நாம் வாசிக்கும் புத்தகத்தின் மூலமே ஆகும். பா லை வா ந இம், பாலைவனம். எப்பகுதி மிக குறைந்த மழைப்பொழிவை பெறுகிறதோ அது பாலைவனம் எனப்படும். மீ தி வா இன் டி, மிதிவண்டி. மனித ஆற்றலால் மட்டுமே இயங்கக்கூடிய வண்டி ஆகும். இதன் மூலம் உடல் ஆரோக்கியம் பெறும். நா இல் கா இட் டி, நாள்காட்டி. நாள்காட்டி என்பது திட்டமிட்ட நிகழ்வுகளின் தொகுப்பே ஆகும். உ இன் டி ய இல், உண்டியல். உண்டியல் என்பது சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துகிறது. மீ இன் வி சி ரி, மின் விசிறி. வெயில் காலங்களில் வெப்பத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. சே யு வா க இம், செவ்வகம். செவ்வகம் என்பது நாற்கரங்களை கொண்டது. இதன் எதிர் எதிர் பக்கங்கள் சமமானவை ஆகும். பூ இங் கோ இத் து, பூங்கொத்து. எந்த ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வின் போதும் நாம் மற்றவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து நம் மகிழ்ச்சியை தெரிவிப்போம். மீ இன் தோ இட் டி, மீன் தொட்டி. நம் வீட்டின் முற்றத்தில் அழகழகான வண்ண மீன்களையுடைய மீன் தொட்டியை வைத்து அழகு பார்ப்போம். சே யு வா ந இம், செவ்வானம். விடியற்காலை அல்லது மாலையில் கதிரவன் மறையும் பொழுது சில நேரங்களில் செக்கச்செவேர் என சிவந்து இருக்கும் வானம் செவ்வானம் ஆகும்.